உன்னை என்று முயல்தவம் செய்கிறர் என்னை நன்றாயிரம் படைத்தனர் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே. நினைவழியாமல் வீசும் கந்தக காற்று தோப்பாகி நின்ற அப்பாவி மக்கள் மீது துப்பாக்கி மட்டுமா துளைத்தனர். உப்பாகி போன உதிரங்களுக்கு தப்பாகி போர் மூண்டது. ஒப்பாகி முள்ளி வாய்க்காலுக்கு மூப்பாகி 15 வருடங்கள் ஆனது. மப்பாகி வானம் சோகமாய் கிடக்குது பாருங்கள். மூப்பாகி முள்ளி வாய்க்காலுக்கு 15 ஆண்டுகள் என்பதால் மப்பாகி வானமும் சோகமாய் கிடக்குது. கந்தக காற்று சாவினாலும் எத்தனை வாசங்களை தூவினாலும் அழிக்க முடியவில்லை. நினைவழியா கந்தக காற்று நினைவழியாமல் நிகழ்ச்சி பெற்று போனது. அண்டமே அதிர கண்டோமே, அகிலமே வியக்க கண்டோமே, கல்லுயிர்களை காவு கொண்டோமே, உயிர் பிச்சை கட்டு நீண்ட வரிசையில் நின்றோமே, முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் மாண்டோமே. எல்லாமே மே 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 ஆனதால் மேதினில் மே மாதம் மேன்மை பெற்றதோ. எல்லாமே மே மேயில் முடிந்ததால் மேதினில் மே மாதம் மேன்மை பெற்றதோ. குண்டு விழுகையிலே ரத்தம் ஒழுகையிலே, குண்டு விழுகையிலே ரத்தம் ஒழுகையிலே, பல்லுயிர்கள் பட்ட நழுகையிலே, வாய்விட்டு நாம் அழுகையிலே யாரையா வந்து கரம் தந்தார்கள்? யாரையா வந்து கரம் தந்தார்கள்? வெள்ளி பூத்த நிலா சாட்சியாக துள்ளி நுள்ளி முள்ளி விளையாடும் பள்ளி வயதில் சுள்ளி விளையின அள்ளிக்கள்ளி முறைக்கு கொள்ளி வைத்து போனது என்ன? வெள்ளி பூத்த நிலா சாட்சியாக துள்ளி நுள்ளி முள்ளி விளையாடும் பள்ளி வயதில் சுள்ளி விளையின அள்ளிக்கள்ளி முறைக்கு கொள்ளி வைத்து போனது என்ன? தாங்காது நம்பட்ட அவலத்தை நாடுகளும் தூங்காது சுமந்த துயரங்களும் சொன்னாலும் வாங்காது விலகி சென்றதை தொங்காது மரத்தோடு சதைகளா நீங்காது போன பேர் அவலத்துக்காக எங்காது கண்மூடி ஏற்பம் விட்டனரே. வானம் புகியோடு கலந்திருக்கும் மானம் பகையோடு அழிந்திருக்கும். வானம் புகியோடு கலந்திருக்கும் மானம் பகையோடு இழந்திருக்கும். அடக்க கூட வழியற்று அனாதரவாக உடல்களை விட்டு சென்றோம். அதனால் தான் இன்னும் அடங்கவில்லையோ எங்கள் துயர். ஒரு காலத்தில் எங்கள் ஊர் செல்வந்தர் ஊர், ஒரு காலத்தில் எங்கள் ஊர் செல்வந்தர் ஊர், ஒரு காலத்தில் எங்கள் ஊர் செல்வந்த ஊர், செல்வந்த ஊர். மணவளவென்று குண்டு கறிந்து மணவளவென ரத்தம் குடித்து பலவளவென்று உயிர்கள் உதிர்ந்து பசுவசுவென்று பொசுக்கியது. படவென்று மின்னிய ஊரெல்லாம் படபடப்பாய் திளைத்ததை பாருங்கள். மணவளவென்று குண்டு கறிந்து மடவளவென ரத்தம் குடித்து பலவளவென்று உயிர்கள் உதிர்ந்து பசுவசுவென்று பொசுக்கியது. படவளவென்று மின்னிய ஊர்கள் எல்லாம் படபடப்பாய் திளைத்தது. திடுதிடுவென்று ஓடியே திருதிடுவென்று விழித்தோம். தளதளத்து விழுந்தே தளதளத்து உளறினோம். சொக்கு சுக்காய் சொந்தங்கள் அழிகையிலே சுள் சொல்லு பலிகள் தான் மிஞ்சியது. சுள் சொல்லென்று பலிகள் தான் மிஞ்சியது. குறுகிய ஒரு நிலப்பரப்பில் இறுகிய மாந்தகுலம், மனதளவில் கூட நினைத்து பார்க்க முடியாத குண்டு தாக்குதல். நிலத்தில் இருந்து ஓர் அங்குலம் தலையை நீட்டினால் தலை சுக்குநூறாகிவிடும். கந்தக புகையுடன் புழுதி சேர்ந்து உயிர் பிச்சைக்காய் நிலத்தில் கிடந்தவர்களின் நுரையீரலை நிறைத்து கரைய நிலத்தை கக்குகிறது. எங்கும் மரண ஓலம், எல்லோரும் பதையுண்ட காலம். ஒவ்வொரு அடியிலும் உயிரற்ற உடல்கள். முள்ளிவாய்க்கால் கடல் எண்ணெயின் வெள்ளை மணல் ரத்தத்தில் தோய்ந்து சித்திரமாய் கிடந்தது. ஆம், மணலில் வழிந்தோடிய ரத்தம் கடலில் கலந்திட அதை அலை மீண்டும் கரையில் நுரையாய் ஒதுக்கிவிட நுரையின் குமிழ்கள் சிவந்து சிலிர்த்து கிடந்தது. நுரையின் குமிழ்கள் சிவந்து சிலிர்த்து கிடந்தது. இறந்த மனைவியின் உடலை மடியில் ஏற்றி கதறிய கணவன் மீது செல்விழுந்து விட அவரும் சிதறி போனாரே. பிள்ளைகளின் தாகம் தீர்க்க பதுங்கு குடியில் இருந்து வெளிவந்த தாய் மீது செல்விழுந்து அவளும் சிதறி போனாரே. பிள்ளை கதறி எழுத காட்சிகள் எத்தனையோ, எத்தனையோ. தன் தாய் இறந்து விட்டாள் என்று தெரியாமல் அவள் முளையில் பால் குடிக்க முடியும் மலரிகள் எத்தனை. ஐயோ, வயிற்றில் செல்வட்டு குடல் வெளியே கொட்டி கிடக்க தன்னை யாரும் காப்பாற்ற மாட்டார்களா என்று ஏங்கி சரிந்து போன உயிர்கள் எத்தனையோ. முள்ளிவாய்க்கால் இருந்தவர்களுக்கு வாயும் காலும் பல அங்கங்களும் இழந்ததினால் தான் முள்ளிவாய்க்கால் தன் பேரில் முள்ளி வாய் காலை தன்னோடு சேர்த்து வைத்ததோ, தன்னோடு சேர்த்து வைத்ததோ. பாதுகாப்பு வலயம் என பாடலை அறிவித்தும் படைத்தரப்பு கொட்டிய குந்தினால் பலியாகி நெஞ்சை உருக்கிய இன்னல்கள். உறக்கமே இல்லாமல் உயிர் சுமந்த ஓர் இனம்
செவிப்பறை அதில கேட்கும் சத்தம் தான் சென்மத்துக்கும் கடத்தப்பட்டன. எங்கள் சென்மத்துக்கும் கடத்தப்பட்டன. அத்தனை குழந்தைகளுக்கும் அனாதைகளாக உருப்பெற்ற அத்தனை குழந்தைகளுக்குள்ளும் அறியாத குமுறல்கள் இளையோடி கிடக்கின்றன, இளையோடி கிடக்கின்றன. ஒட்டுமொத்த மனித குலமும் ஓடி வந்து கரம் பற்றும் என்ற நட்பாசையும் ஒடிந்து போனது. கண்ணிமைக்கும் நேரத்தில் மரணம் நெருங்கும், மாறிடவே உயங்கும். ஆனால் பல்லாங்குழியில் விளையாடிய பிள்ளைகளையும் பல்குழல் பதம் பார்க்கும். ஒவ்வொரு தாக்குதலையும் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிலைகிற உடைகள் எத்தனையோ. கடவுள் கூட மாத்தளனுக்கு வந்திருந்தால் மத்தளம் போல் அடி வாங்கி இருப்பார். கடவுள் கூட முள்ளி வாய்க்காலுக்கு வந்திருந்தால் முற்றுமிழந்த மக்களை கண்டிருப்பார். மொத்தத்தில் வன்னிக்கு வந்திருந்தால் வலிகளைத்தான் சுமந்திருப்பார். மொத்தத்தில் வன்னிக்கு வந்திருந்தால் வலிகளைத்தான் சுமந்திருப்பார். முன்னெப்போதும் இல்லாத அளவில் மண்ணெண்ணெய் முதல் மாவரை விலைகள் உயர்ந்திருந்தன. மரணங்கள் மட்டும் மலிந்திருந்தன. மரணங்கள் மட்டும் மலிந்திருந்தன. பிணக்குவியல்கள் மிஞ்சி இருந்தன. அவற்றிற்கு கூட பிதிர்கடன்கள் செய்ய வழியற்றி இருந்தோம். இப்படி கற்பனையில் கூட சிந்தித்து பார்க்க முடியாத காட்சிகளின் சாட்சியாக இன்று வரை அகன்று விரிந்து கிடக்கிறது நினைவழியாமல் வீசும் கந்தக காற்று. இப்படி கற்பனையில் கூட சிந்தித்து பார்க்க முடியாத காட்சிகளின் சாட்சியாக இன்று வரை அகன்று விரிந்து கிடக்கிறது நினைவழியாமல் கந்தக காற்று. பார்த்தீர்களா? முப்பாகி 15 வருடங்கள் ஆனதால் வானமே மப்பாகி சோகத்தில் கிடக்கிறது. பார்த்தீர்களா? யுத்தங்கள் இல்லாத பூமி வேண்டும், சத்தங்கள் இல்லாத இசையாகல வேண்டும், சங்காரம் இல்லாத சமுதாயம் வேண்டும், சிங்கார தமிழர்கள் நாம் சிரிக்கின்ற நாடொன்று வேண்டும். தமிழன் என்று சொல்லலாம், தலையிட்டு இல்லடா. நன்றி, வணக்கம்.